ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம் அண்ட் வெல்கம் டு பிஜிஎம் குட் ஃபார்மிங். நம்ம ஆடுகளுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வாய்ப்புண் வர்றதுக்கு தொடங்கிடுச்சு. உங்கள் வீட்லேயும் ஆட்டுக்கு வாய்ப்புண் வர தொடங்கிடுச்சா என்னன்னு சொல்லுங்கள். ஏன் அப்படி கேட்குறேன்னா, இந்த காலகட்டத்தில் மழைக்காலங்கள் இல்லையா, இந்த டைமில் தான் ஆடுகளுக்கு அதுவும் மேய்ச்சலில் வளர்க்குற ஆடுகளுக்கு கண்டிப்பாக வாய்ப்புண் வர்றது இந்த காலகட்டத்தில் தான் நம்ம ஆடுகளுக்கு வரத்துக்கு தொடங்கிடுச்சிங்க. நேற்று பார்த்திங்கன்னா லைட்டாக வாய் வீக்கமாக தான் இருந்துச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அது புண்ணாகவே மாறிடுச்சு. இதை சரியாக கவனிக்காமல் விட்டுட்டோம்னா வாய் ஃபுல்லாக கொதன்னு புண்ணாகி புழு வச்சிருங்க. ரொம்ப டேஞ்சர் ஆகிடும். இதுக்கு ட்ரீட்மெண்ட் ரொம்ப சிம்பிள். நம்ம வீட்டில் இருக்கிற பொருளையே வச்சு செஞ்சிடலாம். நாளைக்கு அதை செய்யும்போது உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். வீடியோவோட இணைஞ்சிருங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.